ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான கார்லிக் ரைஸ் தாங்க செய்ய போகிறோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நம்ம பூண்டு இடித்து போகிறனால அது சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக தெரியுதுங்க. அந்த பூண்டு இது செம்ம ஃப்ளேவராக இருந்துச்சு. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யுங்கன்னா, இடிகல்லில் கையளவு பூண்டு எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதிலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. இடிக்கும் போது என்ன செய்யுங்கன்னா, ஒரு ஸ்பூனை வச்சு தள்ளி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு பூண்டு மசாலான்னு எல்லாமே ஒன்றுபட்டு இடிப்பட்டு கிடைக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இடித்து எடுத்துகிட்டு இந்த உரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு அது ஃப்ளேவருக்காக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம இடித்து வச்சுருந்த மசாலா கார்லிக்கையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு என்ன செய்யுங்கன்னா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை நீங்கள் இது நீங்கள் தோசைக்கு வச்சு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லைங்க. அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இப்போ சாதம் போட்டு கலக்கிறனால நமக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுதுங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி வற்றி வரட்டுங்க. வற்றி வந்ததோடு என்ன செய்யுங்கன்னா, நம்ம எடுத்து வச்சிருந்த சாதத்தை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலக்கும் போது என்ன செய்யணும்னா, நமக்கு மசாலாவும் சாதமும் நல்லா கலந்து இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயிருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மலைச்சாரல் போல் மேலே கொத்தமல்லி தூவிட்டு நம்மளுக்கு சூப்பரான மசாலா கார்லிக் ரெடி ஆயிருங்க. இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.